நியூபார்ன் பேபிஸ் ஸ்னீஸ் பண்ணாலே கோல்டுனும் ஹிக்கப்ஸ் வந்தால் எப்போவும் தர்ஸ்டின்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலி இது ரெண்டுமே நார்மல் ஃபேஸ் தான் நியூபார்ன் பேபிஸில். ஸ்னீஸ் எதுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களோட நோஸ் கிளியர் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு எப்படி டஸ்ட் போனால் நம்ம எப்படி ஸ்னீஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு ஹிக்கப்ஸ் வந்து அவங்களோட டைஃப்ரம் வந்து வளர்ந்துட்டே இருக்கும், ப்ராப்பராக இன்னும் க்ரோ ஆகிருக்காது. அதனால் ஹிக்கப்ஸ் வர்றது நார்மல் தான். இதுக்காக எந்த ட்ரீட்மெண்ட் ஒன்றும் தேவையில்லை, அதுவே வளர வளர சரியாயிடும். நோ நீட் ஆஃப் எனி மெடிகேஷன்ஸ்.